இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது இறால் வறுவல். அதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருந்தால் இறா வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா பெரிய வெங்காயம் 1 நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இதில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா தான் இறா தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தொக்கையே அப்படியே சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டுறேன், கல் உப்பு. இறா வந்து வாய்வு தொல்லை இருக்கவங்களுக்கு இறா சாப்பிட்டா கொஞ்சம் அங்கங்கே இதில் பிடிக்கிற ப்ராப்ளம் இருக்கும். அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய போட்டுக்கோங்க. அண்ட் தென் காரம் வந்து மிளகாத்தூள் கூட கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. ஸோ வாய்வு தொல்லை கொஞ்சம் குறையும். வெங்காயம் வதங்கட்டும், நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம 1/2 கிலோ இறா பண்ணுறோம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். ஏன்னா வாய்வு தொல்லை வராமல் இருக்கணுன்றதுக்காக. தட்டி தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டோம். பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பெரிய தக்காளி 1. தக்காளியும் நல்லா குழையணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிச்சு, தெரியுதுங்களா? நல்லா கூழாட்டம் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரான்ஸை ஆட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக ப்ரான் ஃப்ரைக்கு வந்து முதல்ல மிளகாத்தூள் போடுறதுக்கு முன்னாடி ப்ரானை ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். மற்றதுக்கெலாம் நம்ம என்ன பண்ணுவோம், மிளகாத்தூளை எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்ப்போம். பட் இதை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கினா இது அப்படியே சுருண்டு நீட்டாக இருக்கிறது அப்படியே ரவுண்டாக ஆகிடும். நான் வாஷ் பண்ணும்போது, கடைசியாக வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. இது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம எல்லா மசாலா 1 by 1 ஆட் பண்ணலாம். இப்போ 1 by 1 நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா இறா சுருண்டது? நீட்டாக போட்டோம்னா அது அப்படியே ரவுண்டாக ஆக்குது. ஸோ இது மாதிரி தான் எண்ணெயில் வதக்கும் போது அது இறா ஷேப் மாறும் இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கோபுரமாக 1 ஸ்பூன் மிளகாத்தூள். கொஞ்சம் நான்வெஜ் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். மிளகு ஜீரா வேறு போட போகிறோம். ஃபிஷ்ஷு, சீ ஃபுட்ஸ் எல்லாமே அந்த ஸ்மெல் வராமல் இருக்க கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். மிளகு ஜீரா தூள் 1/2 ஸ்பூன் போடுறேன். உப்பு நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது போட்டிருக்கோம். ஸோ தேவைப்பட்டால் திரும்ப போட்டுக்கலாம். மசாலா போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து தண்ணி எதுவும் விட வேணாம். ப்ரானே நல்லா தண்ணி விடும். இப்போ நம்ம வந்து இதை மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி நல்லா விட்டோம், அதிலே வெந்துடும். ப்ரான் நிறைய வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். மேக்ஸிமம் ஒரு 10 minutes தான். அதுக்கு மேலே வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால தான் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொல்கிறது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 minutes கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. அது எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இதுவே அது வேகிறதுக்கு போதுமானது. சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா சுருளை வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணிலாம் சுண்டி எப்படி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம எறா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. வெந்துருச்சான்னு கூட பாருங்கள். பார்த்தீங்களா, வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை கருவேப்பிலை கடைசியாக போட்டால் அதோட மனமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நம்மளோட எறா தொக்கு சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. வாசனையும் நல்லா வருது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் நான் சொன்ன அளவுலேயே செஞ்சு பாருங்கள். சூப்பராக வரும்.
இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.